ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் இன்றைக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட வீடியோவை இப்போ தான் முதலாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் 1 கப் ரவையும் கூடவே 3 மேசக்கரண்டி புளிப்பில்லாத தயிரும் எடுத்து அதை நான் நல்லாக கலந்து விட போகிறேன். ஆனால் எனக்கு தயிர் காணாது. கொஞ்சம் இலகுன பதமாக இருந்தால் தான் ரவையும் தயிரும் சேர்ந்து வர நல்லா இருக்கும். அதால் நான் கூடவே இன்னொரு மேசக்கரண்டி தயிர் சேர்க்குறேன். தயிர் சேர்க்க விருப்பம் இல்லாத நீங்கள் பால் சேர்க்கலாம். இதை நாங்கள் ஒரு 10 நிமிஷம் ஊற விட போகிறோம். இப்போ 10 நிமிஷத்துக்கு பிறகு நான் சின்ன வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், கூடவே பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற பச்சை மிளகாய், பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற கொத்தமல்லி தழை, அதோட தேவையான அளவு உப்பு, எனக்கு 1 தேக்கரண்டி உப்பு அளவாக இருந்தது. உங்களோட சுவைக்கேற்ப நீங்கள் உப்பை சேர்த்துக்கொள்ளுங்க. கூடவே சின்ன சீரகமும் சேர்த்து நான் இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண போகிறேன். எனக்கு கரண்டியால் மிக்ஸ் பண்ண கஷ்டமாக கிடந்தது. அதால் நான் எல்லாத்தையும் கலந்து கையால் வடிவாக பிசைஞ்சு விடுறேன். நல்லா பிசைஞ்சு ஒரு 2 நிமிஷம் இப்படி நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். எடுத்தால் தான் எங்களுக்கு அந்த பதம் சரியாக வரும். இப்படி கிள்ளி போட்டால் வடிவாக கீழே விழுற மாதிரி பதம் வரணும். அதுதான் சரியான பதம். மாவும் சாஃப்ட் ஆயிரும். ஒரு 2 நிமிஷம் தொடர்ந்து இப்படியே செய்து கொண்டு வந்தால் மாவு சாஃப்டாக வரும். எங்களுக்கு போடவும் ஈஸியாக இருக்கும். இப்போ அடுப்பில் எண்ணெய் சட்டியை வச்சு எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. இந்த டைம் நாங்கள் கிள்ளி எங்களோட கலவையை எண்ணெய்க்குள்ளே போட்டு பொரிச்செடுக்க வேணும். மொத்தமாக எனக்கு பொரியறதுக்கு 4 தொடக்கம் 5 நிமிஷம் வந்தது. ஏனென்று சொன்னால் அடுப்பை சிம்மில் வச்சு தான் பொரிக்கணும். நாங்கள் கூடுன ஹீட்டில் வச்சு பொரிச்சோம்னு சொல்லி சொன்னால் வெளிப்பக்கம் கருகிரும். ஆனால் உள்ளுக்கு வடிவாக பொரியாது. இடக்கிட கரண்டியால் இப்படி கலந்து விட வேணும். அப்போ தான் எல்லா பக்கமும் சீராக பொரியும். உங்களுக்கு பார்க்கவே தெரியும், ஒரு கலர் ஒரு கோல்டன் கலரில் வார டைம் நல்லா பொரிஞ்சிட்டுது. பவுல்ஸும் வடிவாக அடங்கி கொண்டு வருது. பார்த்திங்கன்னா தெரியும். இந்த டைமில் நாங்கள் எண்ணெயை விட்டு எங்களோட பக்கோடா எல்லாத்தையும் வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி மிச்சம் இருக்கிற மா முழுவதையும் நாங்கள் கிள்ளி போட்டு எங்களோட ரவை பக்கோடாவை செய்து எடுத்தோம்னு சொன்னால் எங்களோட ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிட்டுது. இந்த பக்கோடா நார்மலாகவே நல்ல டேஸ்டாக இருக்கும். நீங்கள் விருப்பம் என்று சொல்லி சொன்னால் இதோட கிச்சப்பும் சேர்த்து சாப்பிடலாம். கூடவே ஒரு இஞ்சி பிளேண்டியும் போட்டு குடிச்சிங்கன்னு சொன்னால் எங்களோட ஈவினிங் ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட லைக், ஷேர், கமெண்ட்ஸை எனக்கு தெரியப்படுத்துங்கோ. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.